ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே ஆஃப்டர்நூன் வந்தே பாரத் ட்ரெயின்ல போகணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தோம். இந்த டைம் சூப்பரா ஒரு சான்ஸ் மாட்டுச்சுங்க. நாங்க சென்னை டு கோயம்புத்தூர் ரூட்ல தாங்க டிராவல் பண்ணோம். ட்ரெயின் மூவ் ஆகி கொஞ்ச நேரத்திலேயே ஸ்நாக்ஸ் பிளேட் கொடுத்துட்டாங்க. அதுல 2 வனிலா கிரீம் பண்ணி இருந்துச்சு, கேரமல் பாப்கார்ன் கொடுத்திருந்தாங்க, அப்புறம் மசால் வடை கொடுத்திருந்தாங்க. எவ்வளவு ஸ்நாக்ஸ் வெரைட்டி கொடுத்தாலும் மசால் வடை தாங்க. உண்மையிலேயே எல்லா ஸ்நாக்ஸுமே நல்ல குவாலிட்டியில இருந்துச்சுங்க. எங்க பாப்பாக்கு கேரமல் பாப்கார்ன் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஐட்டம் தாங்க அல்டிமேட், இன்ஸ்டன்ட் டீ ப்ரீமிக்ஸ்னு ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த பொடியை சுடுதண்ணி கலந்தா போதுங்க, சூப்பரான ஏலக்காய் டீ ரெடி ஆயிடுது. மேஜிக் மாதிரி இருக்கு. டிராவல் டைம் 4.5 மணி நேரம் தாங்க, அதனால டயர்டே தெரியல. ஓவராலா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்றது. நீங்க இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணணும்னு திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீலாக்ல மீட் பண்றேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. தேங்க்யூ, பை.